Fresh and trendy AADI sale up to 50% தள்ளுபடி. The CHENNAI Silks. எல்லாருக்கும் வணக்கம். மான்செஸ்டர் டெஸ்ட் கடைசியா டிரால முடிஞ்சிருச்சு. ஆஸ்திரேலியாவா இங்கிலாண்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியா இந்த ஆஷஸை ரீடைன் பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா 2-1 அப்படி கெத்த லீடிங்ல இருக்காங்க. இந்த பேஸ்பால் எஃபெக்ட்னு வாங்கல, அது முழுக்க முழுக்க இங்கிலாந்து கையை விட்டு அப்படியே போயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். அவங்களுடைய ஃபுல் எஃபெக்ட் எல்லாமே இந்த மழையால பாதிக்கப்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு கன்ஃபார்மா எங்கேயோ ஒரு மச்சம் இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு செம்ம ராசியா இருக்கு. இந்த வருண பகவான் வாங்கல்ல, அவர் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த அளவுக்கு உதவி பண்ணிட்டாரு. டே 4 பாதியிலையும் சரி, டே 5 முழுக்கவும் சரி, முழுக்க ஆஸ்திரேலியாவுக்கு இந்த வெதர் சாதகமா போயிடுச்சு. அதனால இந்த மேட்ச் டிரா ஆயிடுச்சு. சரி, இதுல சில முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். இதுல வர முதல் விஷயம் என்னன்னா, ஜாக்ராலியோட இன்னிங்ஸ் 189 ரன்ஸ் அடிச்சார்ல, அது அந்த டீமுக்கு மிகப்பெரிய உதவியா போயிடுச்சு. 592 ரன்ஸ் இங்கிலாந்து வந்ததுக்கான முக்கியமான காரணமே இவரோட இன்னிங்ஸ் தான். இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுருந்தாருன்னா டபுள் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. ஆனா என்ன பண்றது, இந்த மேட்ச் தான் டிரா ஆயிடுச்சு. டபுள் செஞ்சுரி அடிச்சிருந்தாலும் கூட பெரிய அளவுக்கான இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்காது. இதுல வர அடுத்த விஷயம், ஆஷஸ்ல முதல் தடவையா கிறிஸ் வோக்ஸ் ஒரு 5 விக்கெட் ஹால் பண்ணியிருக்காரு. கிறிஸ் வோக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஜேம்ஸ் ஆண்டர்சன், ஸ்டூவர்ட் பிராட் இருக்கும்போது அவர் உள்ள வரதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஆனால் அதை தாண்டி இப்போ உள்ள வந்திருக்காரு. கிறிஸ் வோக்ஸ் ஒரு உண்மையிலேயே செமையான பவுலிங் ஆல்ரவுண்டர். அவர் நல்ல பேட்டிங் பண்ணக்கூடியவர். முக்கியமான கட்டத்தில் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு 5 விக்கெட் ஹால் பண்ணியிருக்காரு. அது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இனிமே வரப்போகிற காலகட்டங்களில் இங்கிலாந்துடைய டெஸ்ட் டீமில் கன்ஃபார்மா கிறிஸ் வோக்ஸ் நிரந்தரமா இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறமா தி லெஜெண்டான ஸ்டூவர்ட் பிராடுடைய 600வது டெஸ்ட் விக்கெட் இந்த ஆஷஸ்ல தான் கடந்தாரு. அதுவும் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஜேம்ஸ் ஆண்டர்சன் இருக்கும்போது அதுக்கு அடுத்தபடியா இங்கிலாந்து டீமுடைய மிகப்பெரிய நம்பிக்கையா இருந்தவர் தான் ஸ்டூவர்ட் பிராட். இன்னும் அவர் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு. வரப்போற காலகட்டங்களில் அவர் இன்னும் நிறைய சாதனைகள் பண்ணுவார். அடுத்தது வருது இங்கிலாந்து டீமுடைய பேட்டிங். என்னதான் இந்த வெதர் இங்கிலாந்து டீமுக்கு கை கொடுக்கலாம் கூட, அந்த பேட்டிங் கை கொடுத்துச்சு தான் சொல்ல முடியும். முக்கியமா ஹாரி ப்ரூக், பென் ஸ்டோக்ஸ், ஜானி பேர்ஸ்டோ, ஜோ ரூட்டோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் வெறித்தனமா இருந்தது. அப்பேற்பட்ட பெர்ஃபார்மன்ஸ். முக்கியமா ஜோ ரூட், ஜானி பேர்ஸ்டோலாம் இந்த செஞ்சுரி மிஸ் பண்ணிட்டாங்க. ஜானி பேர்ஸ்டோலாம் பாவம் இந்த டெஸ்ட்ல அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்தது. ஏன்னா ஜேம்ஸ் ஆண்டர்சன் ஒரு பக்கம் அவுட் ஆயிட்டாரு. கடைசி வரைக்கும் நின்னாங்க அந்த ஜேம்ஸ் ஆண்டர்சனும் இந்த ஜானி பேர்ஸ்டோவும். ஒரு ரன்ல மிஸ் ஆயிடுச்சு அந்த செஞ்சுரி. கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் நின்னாரு ஜானி பேர்ஸ்டோ. அதே மாதிரி ஜோ ரூட்டோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. முக்கியமான கட்டத்தில் ஹாரி ப்ரூக்கும் பென் ஸ்டோக்ஸும் சூப்பராக விளையாடினாங்க. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான காரணம் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் மேர்னஸ் லாப்ஷேக்னே. எப்பேற்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் டே 4ல மழை வந்ததுக்கு அப்புறம் நின்னதுக்கு அப்புறம் அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு பாருங்க. மிரண்டாங்க இங்கிலாந்து பவுலர்ஸ்லாம். மேர்னஸ் லாப்ஷேக்னே தன்னுடைய 42வது டெஸ்ட் மேட்ச் ஆடினாரு. இதுதான் இவருடைய செகண்ட் ஓவர்சீஸ் செஞ்சுரி. இதுல பாத்தீங்கன்னா 11 டெஸ்ட் செஞ்சுரி, 16 50 அடிச்சிருக்காரு. ஸோ இந்த மேட்ச்ல பயங்கரமான டிராமாலாம் நடந்ததுல 592 ரன்ஸ் அடிக்கிறாங்க இங்கிலாந்து டீம். கண்டிப்பா ஆஸ்திரேலியா இன்னிங்ஸ் தோல்வி அடைவாங்க தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பல தரப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ்லாம் தாண்டி கடைசியா டே 4ல ஆஸ்திரேலியா ஒரு கட்டத்தில் 214 ரன்ஸோட நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மழை குறுக்கிட்டுச்சு. அப்படியே மேட்ச் ரத்து செய்யப்பட்டுச்சு. அடுத்ததா டே 5 ஆரம்பிச்சது. மேட்சே நடக்கலை, அபேண்டன் ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதனால் இது ட்ரான்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆஸ்திரேலியா மறுபடியும் ஆஷஸை ரீடைன் பண்ணிட்டாங்க. 2-1 லீடிங்கில் இருக்காங்க. இப்போ இங்கிலாந்து டீம் இந்த சீரீஸை ட்ராப் பண்ணணும்னா அடுத்த மேட்ச்சில் அவங்க ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. ஸோ இந்த எமிரேட்ஸ் ஓல்ட் ட்ராஃபர்ட் டெஸ்ட் கடைசியாக டிரால முடிஞ்சிருச்சு. இங்கிலாந்துடைய கனவு சுக்குநூறானதுக்கான காரணமே அந்த மழை. ஆஸ்திரேலியா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இப்போ இந்த ஆஷஸுடைய கடைசி டெஸ்ட், அதாவது 5வது டெஸ்ட் கெனிங்டன் ஓவல்ல ஜூலை 27ஆம் தேதி ஆரம்பிக்க போது. அதுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ அதுதான் டிசைடர் டெஸ்டாக இருக்க போகுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.